என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதை என்பது காமத்தை பற்றியது. காமம் என்பது எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது. அந்த காமத்தை வாலிப பருவத்தில் சேமித்து வரும் மனைவிக்கு இல்லறத்தில் சுகம் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியே நம்முடைய முன்னோர்கள் நிறைய பாடல்கள், புராணங்கள், நிறைய வழிமுறைகள், சித்தர்கள், நம்முடைய ஞானிகள், நம்ம சேர்ந்த முன்னோர்கள் அனைவரும் அதற்கான வழிகளை காட்டி சென்றிருக்கிறார்கள். ஆனால் இன்று காமம் பிஞ்சிலேயே பழுத்ததாய் மாறி தன்னையும் அழித்ததும் அல்லாமல் அந்த குடும்பத்தையும் அழித்து வருகிறது, சமூகத்தையும் சீரழித்து வருகிறது. அதை மையமாய் கொண்டுதான் இந்த கவிதையை நான் எழுதியிருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு காமத்திற்காக செய்யாதே துரோகம். தலைப்பு காமத்திற்காக செய்யாதே துரோகம். காமத்தை அளவாய் அணுகும் தேகம் அதிக காலம் பூமியில் வாழும். காமத்தை அளவாய் அணுகும் தேகம் அதிக காலம் வாழ்விலும் பூமியிலும் வாழும். காமத்தை குடிக்க துடிக்கும் தேகம் சீக்கிரம் பூமியில் காணாமல் போகும். காமத்தை குடிக்க துடிக்கும் தேகம் சீக்கிரம் காணாமல் போகும். காமமும் உயிரினத்திற்கு வேணும், ஆனால் அது அளவாயிருந்தால் சேமம். காமமும் எல்லா உயிரினத்திற்கும் வேணும், ஆனால் அது அளவாய் இருந்தால் சேமம். காமம் அதிகமானால் உண்டாகும் வெறி அது உயிருக்கே வைக்கும் பொறி. காமம் அதிகமானால் உண்டாக்கும் வெறி அது தன் உயிருக்கு தானே வைக்கும் பொறி. காமம் மனதில் அடிக்கும் தறி என்றாலும் அதை முறையாய் பராமரி. காமம் மனதில் அடிக்கும் தறி என்றாலும் அதை முறையாய் பராமரி. காமம் கிறுக்காய் மாறினால் அது நல்ல சிந்தனைகளையும் ஆக்கும் பொடி பொடி. காமம் கிறுக்காய் மாறினால் அது நல்ல சிந்தனைகளையும் ஆக்கும் பொடி பொடி. காமத்தின் விஷயத்தில் வாலிபனே விழி, தவறினால் மாறிவிடும் உன் வாழ்க்கையின் வழி. காமத்தின் விஷயத்தில் வாலிபனே விழி, தவறினால் மாறிவிடும் உன் வாழ்வின் வழி. காமமும் தேகத்திற்கு தேவையான ஒன்று, ஆனால் அடிக்கடி மாட்டாதே அதற்குள் சென்று. காமமும் தேகத்திற்கு தேவையான ஒன்று, ஆனால் அடிக்கடி மாட்டாதே அதற்குள் சென்று. காமம் இல்லாமல் வீரியம் இல்லை, வீரியம் இல்லாமல் குழந்தை பாக்கியமும் இல்லை. காமம் இல்லாமல் தேகத்திற்கு வீரியம் இல்லை, வீரியம் இல்லாமல் குழந்தை பாக்கியமும் இல்லை. இதுவும் அளவாயிருந்தால் ஆரோக்கியத்திற்கு கேடும் இல்லை.
அதாவது காமமும் அளவாய் இருந்தால் ஆரோக்கியத்திற்கும் கேடு இல்லை. எதையும் அளவாய் அனுசரி, காமத்தையும் அளவாய் உபசரி. வாலிபனே, எதையும் அளவாய் அனுசரி, காமத்தையும் அளவாய் உபசரி. காமம் துரோகம் செய்ய தூண்டும் என்றாலும் காமத்திற்காக செய்யாதே துரோகம். காமம் துரோகம் செய்ய தூண்டும் என்றாலும் காமத்திற்காக செய்யாதே துரோகம். காமமும் காசும் இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டுதான் வரும். வாழ்வை இயக்குவது காசு. மனித இனத்தை மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களையும் இயக்குவது காமம். அவைகளை எப்படி பராமரிக்கிறோம், அனுசரிக்கிறோம், அவைகளை எப்படி முறையாய் பின்பற்றுகிறோம் என்பதை பொறுத்தே அவரவர் வாழ்க்கை முறைகள். உழைப்பால் தேடு காசை, மன உறுதியால் மன கட்டுப்பாடால் சேமி காமத்தை. காமம் என்பது கட்டவிழ்த்து விட்டால் உன் கட்டுக்குள் நிற்காது, அவை அழிவை தேடியே ஓடும். ஆகவே வாலிப நெஞ்சங்களே, நீங்கள் வளரும் பருவத்திலேயே காமத்திற்கு ஒரு கடிவாளம் போட்டு அதை உங்கள் கட்டுக்குள் வைத்து வாழுங்கள், வளருங்கள். உங்களுக்கு மனம் முடியும். அப்போது உங்கள் மனையாளிடம், மனைவியிடம் காமத்தை அரங்கேற்றி சிறப்படையுங்கள் என்று என்னுடைய வேண்டுகோளை விடுத்து இக்கவிதையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.